மை பேட் லக். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து இன்னொரு கடை சஜஸ்ட் பண்ணாங்க. அந்த கடைக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து 3500 இருக்க டயர் வந்து எனக்கு 3100 ருபீஸ்க்கு வந்து கொடுத்தாங்க வித் இன்ஸ்டாலேஷனோட. ஸோ தான் வந்து நான் இந்த பைக்குக்கு வந்து டயர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இயர்லராக வந்து பார்த்தீங்கன்னா MRFல வந்து ஜேப்பர் கர்வ்னு சொல்லிட்டு ஒரு மாடலை வந்து போட்டிருந்தேன். அது ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு 20,000 கிலோமீட்டர் வரல லைஃப் இருந்துச்சு. ஸோ இன்னமும் என்னால் அதை ஓட்ட முடியும். ஈவன் தோ நான் லாங் ரைடு அதிகமாக போகிறனால வந்து மேபி இன்னொரு 2000 to 3000 கிலோமீட்டர்னால அதை வச்சு ட்ரை பண்ண முடியும். நான் லாங் ரைடு அதிகமாக போகிறனால வந்து நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேது. ஓரளவுக்கு நல்லாவே சேஞ்சிருச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நான் வந்து அந்த வேறு டயர் நான் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். இப்போ நான் போட்டிருக்க பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா MRFல MoGrip, அதாவது மீட்டியார் MoGripன்னு சொல்லிட்டு தான் ஒரு மாடல் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இந்த நான் போட்டிருக்க டயரு ஆஃப் ரோடு அண்ட் ஆன் ரோடு கேப்பபிலிட்டி இருக்கிறது ஆக்சுவலாக. அதனால் ஐ ஃபீல் இந்த டயர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா க்ரூசர் பைக்குக்கெல்லாம் வந்து இது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆஃப் ரோட் டயர்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒன்லி ஃபார் ஹிமாலயன் இந்த மாதிரி பைக்குக்கு தான் வந்து போடுவாங்க. நான் எதனால் இதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா வந்து நான் ஆல்ரெடி வந்து ஹைட்ராலிக்லேருந்து நைட்ரோ சஸ்பென்ஷன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் வந்து நான் இப்போ இந்த டயர் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஈவன் லாங் ரைடு சம்டைம்ஸ் வந்து ஈவென்ச்சுவலாக நான் ஆஃப் ரோடும் போவேன், ஆன் ரோட்லேயும் வந்து நான் ட்ரைவ் பண்ணுறதுனால இந்த டயர் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் போட்டிருக்கேன். ஸோ ஆல்ரெடி ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா சேம் பிராண்டு MRFல வந்து MoGripங்கிற மாடல் தான் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. அதனால தான் வந்து நான் ரியர் டயரை வந்து நான் அதுவே போய்கிட்டேன். நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது, பிரேக்கிங்கும் நல்லாயிருக்கு. எனக்கு காஸ்ட்டை பற்றி நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த MRF MoGrip அந்த டயரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டாக வந்து 3500 நான் ஜேசி ரோட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி பெங்களூர் ஜேசி ரோட்டில் தான் வந்து ஒரு MRF ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரில் தான் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணேன். ஸோ அங்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 ஆஃபரோட எனக்கு வந்து 3100க்கு வந்து வித் இன்ஸ்டாலேஷனோட எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க. டயரோட சைஸு 140/70R17. ரியர் டயரோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதாவது நீங்கள் லாங் ரைடு போகிறீங்க அப்படின்னா வந்து ஐ ப்ரிஃபர் இந்த டயர் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதுக்கு காஸ்ட்லியான டயர்ஸும் இருக்குது, அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த டயர்ஸும் போய்க்கலாம். 4000 சம்திங் இந்த டயர்லாம் இருக்குது. அந்த டயரை நீங்கள் வேணால் போய்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டயரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து இது வந்து ஃபுல்லி நைலான் டயர் தான், ரேடியல் டயர் கிடையாது. ரேடியல் டயரும் நைலான் டயருக்கா பெருசாக ஒன்று வந்து டிஃப்ரென்ஸ் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து 2-3 கடையில் வந்து விசாரிச்சு பாருங்கள். எப்போவுமே வந்து ஒரு டயரை வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா 2-3 கடையில் வந்து விசாரிச்சு பாருங்கள். பெங்களூர்லேயே வந்து ஒரு 3 கடையில் விசாரித்தேன். ஒரு கடையில் வந்து டயரோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3500 அப்படின்னா வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா 4500ன்னு சொல்லி சொன்னான். எதுக்கடா 4500? ஆன்லைன்லேயே வந்து 3500 தான் போட்டிருக்கு அப்படின்னா, இல்லை உங்களுக்கு வந்து நாங்கள் வீல் அலைன்மெண்ட் பார்ப்போம், கழட்டி மாட்டி தருவோம், அது எதுன்னு டைலாக் விட்டானுங்க. டேய் போக அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு கடைக்கு போனேன். அங்கே ஒரு 100 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா சொன்னாங்க. சரி இன்னொரு 2 கடையில் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்னொரு கடைக்கு போனேன். அங்கே வந்து டயர் அவைலபிலிட்டி இல்லை, அதோட டயரு. மை பேட் லக். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து இன்னொரு கடை சஜஸ்ட் பண்ணாங்க. அந்த கடைக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து 3500 இருக்க டயர் வந்து எனக்கு 3100 ருபீஸ்க்கு வந்து கொடுத்தாங்க வித் இன்ஸ்டாலேஷனோட. ஸோ யூ கேன் சேவ் 400 to 500.
ஸோ இது வந்து ஒரு கம்பேரிசன் சொல்கிறேன். ஒரு ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ட்ராவலில் நீங்கள் ஒரு 50 ருபீஸ் வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு எக்ஸ்போசர் கிடைக்கும். அண்டு நீங்கள் வந்து ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். இப்போ 400 வந்து எனக்கு ஒரு 350 ருபீஸ் வந்து சேவ் ஆச்சு அப்படின்னு தான் வந்து நான் வந்து சொல்லுவேன் எனக்கு ஓவராலாக. Side up.
38. Okay. टाइट है वो बराबर वो फिट कर वो पंचर फिट इधर पंचरा हाँ पंचरा मन दिया ना कौन सा फ्रेंड का ये था वो बैक का फ्रेंड में तो स्क्रू लगा हुआ है वो मालूम है